ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா எல்ஜி டாப் லோடு வாஷிங் மிஷினில் கியர் பாக்ஸ் எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மிஷினில் எதுக்கு கியர் பாக்ஸ் மாற்றுறோன்னா, ஸ்பின் ஆகும்போது நாய்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் சேஞ்ச் பண்ண போகிறோம். அது எவ்வளோ நாய்ஸ் வருது நீங்களே பாருங்கள். ஏதோ ஜென்ரேட்டர் ஓடுற மாதிரி ஓடுது. இந்த அளவுக்கு நாய்ஸ் வந்தால் நம்ம கியர் பாக்ஸ் தான் சேஞ்ச் பண்ணி ஆகணும். சரி வாங்க, இப்போ மிஷின் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு கியர் பாக்ஸ் எப்படி சேஞ்ச் பண்ணுறோம். எப்பவும் போல தான் இப்போ ஒவ்வொரு ஸ்பேராக கழட்ட ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப நாள் யூஸ் பண்ண மிஷினில் இந்த ட்ரம் நெட்டு வரது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸ்பேனர் அவ்வளோ சீக்கிரம் வரதில்லை. அதனால் நம்ம சுற்றி வெற்றி வச்சு கழட்டிடலாம். ஒரு சில மிஷினில் நெட்டு ரொம்ப அரிச்சிருக்கும். அந்த மாதிரி அரிச்சு இருந்துச்சுன்னா நம்ம கட்டிங் மிஷின் போட்டு கட் பண்ணி வெளியே எடுத்துடலாம். இப்போ நெட்டை கழட்டியாச்சு. நெட்டை கழட்டினோடனே நம்ம ட்ரம் எல்லாம் வெளியே வராது. அதுக்கு வந்து நம்ம ஒரு புல்லர் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த மாதிரி புல்லர் வச்சு தான் நம்ம ட்ரம்மை வெளியே எடுக்க முடியும். ட்ரம்மை கழட்டினோடனே அப்படியே கியர் பாக்ஸ் சேஞ்ச் பண்ண முடியும். நாங்கள் எதுக்காக அந்த ஸ்பேர் எல்லாமே கழட்டுறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கையோட மிஷின் ஒரு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம் எப்போவுமே கஸ்டமருக்கு. அதுக்காக தான். நீங்கள் மிஷின் நல்லா இருக்குன்னு செக் பண்ணுங்கள். டஸ்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே கியர் பாக்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா டோட்டலாக ஒரு சர்வீஸ் பண்ணி நம்ம கஸ்டமர் டெலிவரி பண்ணிக்கலாம். அதே போல் இந்த ஜேக்கப்ஸ் எல்லாம் கழட்டுறப்போ கலர் நோட் பண்ணிக்கங்க. ஃப்ரண்ட்டில் ஒரு கலரும் பேக்கில் ஒரு கலரும் வரும். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் கழட்டிங்க. நீங்கள் மாட்டிங்க அப்படின்னா மிஷின் ஒன் சைட் சாஞ்ச மாதிரி இருக்கும். அப்போ வந்து ஜேக்கப்ஸ் அடிக்க ஆரம்பிச்சிடும்.
அவ்வளோதான். மிஷின் இப்போ டோட்டலாக சர்வீஸ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எப்படி கழட்டோமோ அதே மாதிரி எல்லா ஸ்பேரையும் ஃபிட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது வந்து பழைய கியர் பாக்ஸு, இது வந்து புது கியர் பாக்ஸ். ஆயில் சீலுக்கு வந்து பேஸ்ட் எதுவும் போடணுங்கிற அவசியம் இல்லை, பட் நம்ம ஒரு சேஃப்டிக்காக வச்சுக்கிறோம், அவ்வளோதான். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒர்க் முடிஞ்சது. இப்போ நான் மிஷின் ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸ்பீட் பவர் ஸ்பின் கூட ஸ்டார்ட். இப்போ ஸ்பின் ஓடிட்டுருக்கு, பார்த்தீங்கன்னா எந்த நாய்ஸுமே இல்லை. ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.